முருகனுக்கும் வள்ளிக்கும் எப்படி திருமணம் நடந்தது தெரியுமா? மலைகள் சூழ்ந்த ஒரு அழகிய காடு, அமைதியும் இயற்கையும் நிறைந்த அந்த இடத்தில் ஒரு கன்னி வாழ்ந்து வந்தாள். அவள் பெயர் வள்ளி. அவளது மனம் முழுவதும் நிறைந்த ஒரே நம்பிக்கை முருகன் மட்டுமே. தினமும் காட்டு வழியில் நடந்து மனதிற்குள் முருகனை நினைத்து, ஒரு நாள் நீயே என் வாழ்க்கைத் துணையாக வரவேண்டும் என்று பிரார்த்தித்தாள். அவள் அன்பை, அவள் பக்தியை தூரத்தில் இருந்தே கவனித்துக் கொண்டிருந்தார் முருகன். அவள் அன்பு உண்மையா என்பதை அறிய முருகன் ஒரு சோதனை செய்ய முடிவு செய்தார். ஒரு நாள் முதியவர் போல வேடமிட்டு முருகன் அவளிடம் வந்தார். மகளே, எனக்கு பசிக்கிறது, சிறிது இடம் தருவாயா என்று கேட்டார். வள்ளி தயங்கினாள். இது என் காவல் பகுதி, நான் அனுமதிக்க முடியாது என்று சொன்னாள். முதியவர் மீண்டும் கேட்டார், நீ பயப்படுகிறாயா? அவள் மனம் கலங்கியது. ஆனால் தைரியமாக நின்றாள். அந்த நொடியில் காடு முழுவதும் ஓர் அச்சம். ஒரு பெரிய யானை பாய்ந்து வந்தது. வள்ளியின் இதயம் நடுங்கியது. அவள் ஓட முடியவில்லை. குரல் மட்டும் எழுந்தது, முருகா, என்னை காப்பாற்று. அந்த ஒரே அழைப்பு அவள் வாழ்வின் திருப்புமுனை. உடனே முதியவர் மறைந்தார். அங்கே தோன்றினார் இளமை பொலியும் வேலேந்திய முருகன் வந்தார். அதைக் கண்ட யானை ஓடிவிட்டது. காடு அமைதியானது. வள்ளி கண்கள் நிறைந்தது. அவள் முன் நின்றது. அவள் தினமும் மனதில் நினைத்த அதே தெய்வமாக முருகர் நின்றார். முருகன் மென்மையாக சொன்னார், வள்ளியே, நீ அழைத்த பெயர் நான்தான் என்று. அந்த வார்த்தைகள் அவளின் உயிரையே நிறுத்தின. பயமில்லை, சந்தேகமில்லை. அங்கே இருந்தது அன்பும் பக்தியும் முழு நம்பிக்கையும் மட்டுமே. அவளிடம் முருகன் கேட்டார், வள்ளியே, நீ என்னை மணக்க விரும்புகிறாயா என்று. உடனே வள்ளி தலை குனிந்து மனம் முழுவதும் ஒப்புதல் அளித்தால். அங்கு இருந்த அந்த காடு, அந்த மரங்கள், அந்த மலைகள் எல்லாம் சாட்சியாக கந்தர்வ முறையில் முருகன் வள்ளி திருமணம் நடைபெற்றது. அன்று முருகர் நிரூபித்தார், அன்பு ஜாதியை பார்ப்பதில்லை, பக்தி எல்லையை அறியாது. உண்மை இருந்தால் தெய்வமே இறங்கி வரும். அதனால்தான் முருகர் மண்ணின் மகளான வள்ளியையும் தன் இதயத்தில் ஏற்றுக்கொண்ட கடவுளாக கருதப்படுகிறார். முருகன் மற்றும் வள்ளியின் திருமணம் ஒரு புராணக் கதை அல்ல. அது பக்தி எப்படி அன்பாக மாறுகிறது என்பதற்கான எடுத்துக்காட்டு. வள்ளி சமேத சுப்பிரமணிய சுவாமியே போற்றி! வெற்றிவேல்!